ஹாய் ஆல், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுடைய லுட்டினோ ஃபிஷர் காலனி இருக்கு இல்லையா, பேக்கில் பாருங்கள் உங்களுக்கு தெரியும். இந்த காலனியில் வந்து ஆக்சுவலாக ஒரு 11 பேர் இருக்குங்க. நம்ம வந்து இந்த காலனியில் வந்து பேர் ஆட் பண்ணி 2 வீக்ஸ் ஆச்சு. 2 வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ண போகிறேன், இன்றைக்கி தான் வந்து இந்த காலனிக்கு வந்து நெஸ்டிங் கொடுக்க போகிறேங்க. அண்ட் தென் ஒரு சர்ப்ரைஸிங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நியர்லி இப்போ 11 பேருமே வந்து பேர் ஆகிட்ட மாதிரி இருக்குது. எல்லா பானையிலையுமே வந்து நான் பேர்ட்ஸ் பார்த்தேன், ஃபைட்டே இல்லைங்க. ஃபஸ்ட்டு 1 வீக் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம காலனியை விட்டுட்டு மூடியாச்சு, எதுவுமே நம்ம பார்க்கவே இல்லை. அண்ட் தென் போன வாரம் பார்த்திங்கன்னா நான் பார்த்தேன், சண்டையே இல்லை, எல்லா பானையிலையும் பேர் இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து இப்போ வந்து அதுக்கு டைம் ஆகிடுச்சிங்க, நெஸ்டிங் வந்து நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா 2 வாரம் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. பேர் வந்து மேட் ஆனதுக்கு அப்புறமா 10 நாளில் முட்டை வச்சுருவோங்க. ஸோ நம்ம இந்த காலனியை வந்து ரெடி பண்ணி 2 வாரம் ஆச்சு, ஆக்சுவலாக 14 டேஸ் ஆச்சு. ஸோ இந்த 3rd வீக் வந்து எக் வைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. 1-2 பேர் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அந்த ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அந்த வீடியோ ஷூட் பண்ணுற காரணத்தால் அந்த வலையில் வந்து நான் கொஞ்சம் வந்து அந்த வேப்பங்குச்சி போட்டிருக்கேன். ஸோ அந்த பேர்ட்ஸ் எல்லாம் கிட்ட வந்து உட்காரன்றதுக்காக. பாருங்கள், நீங்களே பாருங்கள், சண்டையே இல்லாமல் எவ்வளோ காமாக எவ்வளோ கூலாக எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். ஃபைட்டே வரல பாருங்கள். அந்த கடிக்கிறது அடிக்கிற சண்டையில் பார்த்தீங்களா. இதுக்கு வந்து ஒரு பெரிய ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டிஎன்ஏ போட்டு ஃபஸ்ட்டு 3 மாதம் வந்து நம்ம அவங்கள வந்து ஒரு 3-4 பேர் காலனியாகவே போட்டு வந்து பழக்கிட்டோம் அதுங்களை. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பழகின குருவின்றதால சண்டையே வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏஜ் கூட எல்லாமே ஒரே ஏஜுங்க. அண்ட் இந்த பேட்ச்சில் வந்து ஒரே ஒரு ஃபீமேல் வந்து கொஞ்சம் அடல்ட்டாக இருந்துச்சு. அந்த பேரை தான் வந்து நம்ம அந்த மாடியில் வந்து இண்டிவிஜுவல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ அந்த டபுள் மெஷ் கேஜில் குட்டி பொறிச்சிருக்கு இல்லையா, அந்த பேருமே வந்து ஆக்சுவலாக இந்த காலனிக்காக நான் வாங்கினது தான். அது வந்து ஒரு 2 மாதம் அடல்ட்டான ஃபீமேல். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஃபீமேலை எடுத்துட்டேன், தனியாக எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ இந்த 11 பேர் போட்டிருக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இதில் 11 மேல் இருக்குது, 11 ஃபீமேல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அது இல்லாமல் இப்போ நம்மகிட்ட மேலே ஒரு பேர் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இப்போ நம்மளுடைய டார்கெட் வந்து 11 பேர் எப்படியாவது இந்த காலனியில் ஏற்றி ஆகணுங்க. இப்போ 11 பானை தான் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக ஒரு 2 பானை எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். நான் அந்த ஒரு ட்ரையல் அண்ட் எரரில் சரி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக வந்து நான் 11 பேர் பானை தான் கொடுத்துருக்கேன். எல்லாத்துலேயும் நியர்லி ஏறிடுச்சு நினைக்கிறேன், ப்ராப்ளம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ அதே கேஜில் வந்து கீழ் செட்டப் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபிஷர் காலனிங்க. அது ஃபிஷர் காலனி தாங்க அங்கே இருக்காங்க பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள். ஒரு குருவி விட கட்டில் போன் சாப்பிடுது. இப்போ அந்த கீழ் கூண்டில் பார்த்தீங்கன்னா 10 பேர் இருக்குங்க. ஆனால் பேரே வந்து நமக்கு பார்க்க தெரியல பார்த்தீங்களா. இதுக்கு ரீசன் வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும் இல்லையா, லுட்டினோ ஃபிஷர் வந்து ப்ரீட் ஆகாது, ஐ மீன் இவன் என்னடா இதை போய் காலனியில் போட்டிருக்கேன், அதுவும் 11 பேர் எடுத்து இதில் போட்டு வச்சுக்கிட்டா நிறைய பேர் டவுட் இருக்கும். என்னுடைய கான்செப்ட் வந்து வெரி சிம்பிளுங்க. இப்போ நான் வந்து இதில் 11 பேர் விட்டுருக்கேன், ஃபைன், ஓகேங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 11 பேரில் வந்து ஒரு 4 பேருடைய எக்கு வந்து ப்ராப்பராக ஃபர்டைல் ஆச்சுனாலே போதுங்க. இப்போ ஒரு 4 பேருன்னும் போது நமக்கு வந்து ஒரு பேருக்கு 5 முட்டை இருக்கும் இல்லையா. ஸோ 4 பேருன்னும் போது ஒரு 16 முட்டைங்க. ஒரு 16 முட்டை நமக்கு வந்து ஃபர்டைல் ஆனாலே இந்த 16 ஃபர்டைல் எக்கையுமே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 11 பேருக்கும் மாற்றி கொடுத்துருவோம். நம்மளுடைய எக் ஸ்வாப்பிங் கான்செப்டில் வந்து 11 பேருக்கும் மாற்றி கொடுத்துருவோம். அந்த மாதிரி மாற்றியாச்சுன்னா நமக்கு வந்து இந்த 11 ஃபர்டைல் எக்லேருந்து ஒரு 10 குட்டி கிடச்சா போதுங்க. 10 குட்டி கிடச்சாலே நமக்கு வந்து அது வந்து ஒரு போதும், மோர் தென் எனஃப்ங்க, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு வந்து 11 பேரும் ஃபர்டைல் ஆகணுன்றது முக்கியம் இல்லை, அதுக்கு மேலே ஆச்சுன்னா நமக்கு லக்கு தாங்க, அது கண்டிப்பாக லக்கு தான் அது. ஸோ நான் வந்து அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் யோசிக்கலை. ஏன்னா வந்து இப்போ இந்த காலனி ரெடி பண்ணுறதுக்கு வந்து நான் ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் கையிலேருந்து போடலை, ஒன்றுமே நான் கையிலேருந்து போடலை. எல்லாமே பேர்ட்ஸ்லேருந்து ரொட்டேட் பண்ணி அந்த சிக்ஸ் வித்த காசை எடுத்து போட்டு ஸோ நம்ம அந்த மாதிரி பண்ணது. அதனால் வந்து என்னுடைய கான்செப்ட்டுக்கு மந்த்லி ஒரு 10,000 நமக்கு வந்து இப்போ ஒரு 10 குட்டி கிடைக்குது வைங்க. ஒரு பேட்சுக்கு வந்து நிறைய வரல, எனக்கு 10 குட்டி தான் கிடைக்குது, ஓகேங்களா. 10 குட்டின்னு சொல்லும்போது மினிமம் வந்து நமக்கு ஒரு 30,000 போகும் இல்லையா. டிஎன்ஏ இல்லாமல் டிஎன்ஏ போடாமல் கொடுத்தா கூட நமக்கு வந்து ஒரு 30,000 போகும் இல்லையா. அப்படின்னும் போது ஒரு ப்ரீடிங் சைக்கிள் வந்து 3 மாதம். அந்த கணக்கில் பார்க்கும்போது மாதம் வந்து எனக்கு இந்த கேஜிலேருந்து ஒரு 10,000 கிடைச்சா கூட ஐ ஆம் ஸோ ஹாப்பி. அண்ட் பாருங்கள், நமக்கும் பார்க்க அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கிட்ட போனேன்னா எல்லாமே கலைஞ்சி ஓடிடும். அதனால தான் வந்து நான் இங்கிறதே காமிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த காலனிக்கு வந்து நெஸ்டிங் வந்து நான் என்ன கொடுக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா 3 விஷயம் கொடுக்க போகிறேங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ சென்னையில் வந்து கிளைமேட் மாறிடுச்சு. முன்ன மாதிரி வந்து அந்த ஹீட் இல்லை, இப்போ மழை வந்துடுச்சு. மழை வந்து அந்த கிளைமேட் வந்து அப்படியே கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லாஸ்ட் வீக்லாம் வந்து சில்னஸ் அதிகமாக இருந்துச்சு மழையில். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சில்னஸ் இல்லை, உஷ்ணம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இப்போ இந்த காலனிக்கு வந்து நெஸ்டிங் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, வைக்கோல் கொடுக்க போகிறேன். அண்ட் அருகம்பில் இருக்கு இல்லையா, அருகம்பில்லும் கொடுக்க போகிறேன். கூடயே வந்து வேப்பங்குச்சும் கொடுக்க போகிறேங்க. இந்த 3 விஷயமும் ஆட் பண்ணி நம்ம அதை சின்ன சின்ன சைஸை கட் பண்ணி கொடுத்துருவோம். நெஸ்டிங் வந்து இப்போ நம்ம கொடுத்தாச்சு.
நிறைய கொடுத்துருக்கேங்க. அருகம்பில்லு கொடுத்துருக்கேன், வைக்கோல் கொடுத்துருக்கேன், அண்ட் வேப்பங்குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சி மட்டும் கொடுத்துருக்கேன். இலை கொடுக்கக்கூடாது. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச் 2 இன்ச்சு சைஸில் வந்து கட் பண்ணி கொடுத்துருக்கோம். பேர்ட்ஸ் வந்து நெஸ்டிங் கொண்டு போகிறத வந்து நான் ஷூட் பண்ணலாம், வீடியோ எடுக்கலான்ட்டு பக்கத்தில் ஃபோனை வச்சேன். இன்றைக்கி ஃபோனை வந்து பேர்ட்ஸுக்கு தெரியாமல் சைடில் தான் வச்சேன். ஆனால் ஒரு அரை மணி நேரம் ரெக்கார்டிங் ஆன் பண்ணி விட்டேன், ஒன்று கூட இறங்கலைங்க. அந்த ஃபோனை பார்த்த பயத்தில் வந்து ஒன்று கூட கீழே இறங்கி எடுக்கல. ஃபோனை எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொண்டு போயிடுச்சு. பாருங்கள், நம்ம எவ்வளோ போட்டோம், இப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ எல்லாமே கொண்டு போயிட்டாங்க. இதிலேருந்து நமக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகுது, பேர்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிடுச்சின்ட்டு. இந்த காலனியை பற்றின அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 வீடியோ இதுக்கு முன்னே போட்டிருக்கேங்க. இது வந்து 5th வீடியோ. நம்ம இந்த பேர்ட்ஸை வந்து எங்கேருந்து வாங்கணும், அது எப்படி பேர் பண்ணோம், டிஎன்ஏ போட்டு எப்படி பேர் பண்ணோம், அண்ட் தென் என்ன மாதிரி கூண்டு நம்ம போட்டு வச்சுருந்தோம், என்னமான டயட்டு கொடுத்தோம், அண்ட் தென் இந்த காலனி எப்படி ரெடி பண்ணி எப்படி வந்து நம்ம பாட் ஃபிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்ற ஃபுல் இன்ஃபர்மேஷனும் வந்து வீடியோஸ் இருக்குது. அந்த 4 வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு காலனி செட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேஜை பற்றின நெக்ஸ்ட் அப்டேட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பேர்ட்ஸ் எப்படி எக் வைக்குது, இதோடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குன்ற ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you on another video. Cheers, bye.